ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊரில் ஒரு 2 குருவி இருந்தாங்க. அவங்க பேர் ஷாமு நிஷா. 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்து வந்தாங்க. ஏங்க நீங்கள் வேலைக்கே போகல, அதனால் கடை வைக்கலாம். சரிம்மா, கடை வைக்கலாமா? என்ன கடைங்க வைக்கிறது? சிக்கன் கடை வைக்கலாமா? அப்பா பாரா கடை வைக்க போயிட்டாங்க. இனிமேல் நமக்கு ஜாலி தான், சம்பளமும் வரும். நம்ம சிக்கன் கடை வாங்க, வந்து வாங்குங்க. ஒரு பர்கர் வாங்கினா ஒரு பர்கர் ஃப்ரீ. வாங்க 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 வாங்க. யாருமே வாங்கலாங்க. பாருங்கள், ஒரு அங்கிள் வந்திருக்காருங்க. அவருக்கு என்ன வேணும்னு கேளுங்க. அங்கிள், சிக்கன் பர்கர் 10 ரூபா அங்கிள், வாங்கிக்கோங்க அங்கிள். சரிம்மா, சூப்பராக இருக்குதும்மா, இந்தாங்கம்மா, வாங்கிக்கிறேம்மா. டேஸ்ட்டாக இருக்குதும்மா. ஐயோ, அப்படியே எஸ்கேப் ஆக வேண்டியதான். இவங்கள்ட்ட டமிக்கி கொடுத்துட்டு அங்கே பாருங்கள், ஓடிட்டாங்க. புடுற அவனை, என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க? ரொம்ப மோசமான ஆளாக இருப்பான். இன்றைக்கி வருமானமே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம்மா.